ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜி வாஷிங் மிஷின் பிஇ எரர் கோடை வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்ததுன்னா ஃப்ரெஷர் சுவிட்ச் தான் வந்து கம்ப்ளைண்ட். அதை வந்து நம்ம செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து வயரிங்லாம் செக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷர் சுவிட்ச் வந்து நியூவாக வந்து மாற்றி பார்க்கலாம். ஃப்ரெஷர் சுவிட்ச் டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டாக இருந்தால் அதை நல்லா சுரண்டிட்டு ஒன்ஸ் போட்டு பார்க்கலாம். எல்ஜி ஃப்ரெஷர் சுவிட்சான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து அந்த பழைய சுவிட்சு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த டியூப்பை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணிவிடுங்க ட்ரம்மில். அந்த பழைய சுவிட்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க இதுதான் பிரச்சனையானு. செக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரெஷர் சுவிட்சோட லாக் வந்து கரெக்டாக போடுங்க. ட்ரம்மில் கனெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணி போடுங்க. வாட்டர் இல்லாத டைமில் இந்த ஃப்ரெஷர் சுவிட்ச் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வாட்டர் இருக்கிறத பொறுத்து தான் இது ஒர்க் ஆகும்.